இந்த பல்பில் மேலே உள்ள கவரை வந்து ரிமூவ் பண்ணிங்க. கொஞ்சம் ஒரு துண்டு ஒயர் ஒன்று எடுத்துங்க. இந்த துண்டு ஒயரை வச்சு என்ன பண்ணணும், ஒவ்வொரு பல்போட கார்னர்லேயும் ஒரு பாயிண்ட் இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டையும் செக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பல்பையும் செக் பண்ணும் போது லைட் எரியும். லைட்டு எந்த லைட் எரியுதோ அது வந்து நல்ல பல்பு. எரியாத பல்ப் வந்து ஃபீஸ் ஆகிடுச்சு. L5 அப்படிங்கிற ஒரு பல்பை மட்டும் என்ன பண்ணணும்னா கட்டிங் பிளேயர் வச்சு நம்ம வந்து வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ சால்டரிங் ஐயனை யூஸ் பண்ணி அதில் சால்டர் பண்ணிடுங்க. நிறையா ஷார்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா லைட்டு கட்டியாக எரியும்.